வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா காட்டுக்கு போகிறோம். என்ன பண்ணுறேன்னா, நம்ம காட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போடலன்னு சொல்லி வீடியோ போடுறோம். அப்படியே ஒரு ஆட்டை பார்த்துட்டு அப்படியே வாழைக்காய் வந்து நல்லா இருந்துச்சு, அதை கொஞ்சம் நல்லா பொரிச்சிடலாம். அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டுங்க ஐஸ். அப்படியே வந்து என்ன பண்ணேன்னா கேட்டு வாழையும் திறந்து விட்டுட்டு அப்படியே உனக்கு வந்து நடந்து போயிட்டு இருந்தா இந்த தென்னை மரத்தெல்லாம் நம்ம மேலே இடிச்சிருந்துச்சு. அதை கொஞ்சம் அழைக்கி விடணும். அப்புறம் வந்து நேச்சர் வந்து பார்த்துட்டு அப்படியே காய் வந்து சொரக்காய் போட்டிருக்கோம். அந்த செடி கொஞ்சம் நேரம் போய் பார்த்துட்டு அப்படியே நடந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த நேச்சரில் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன் காய்ஸ். பாய் காய்ஸ். இதே மாதிரி எப்பவுமே எனக்கு சப்போர்ட் கொடுங்க, லவ் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து கொஞ்சம் அவ்வளோ 100 சப்ஸ்கிரைபர் கிட்டே ரீச் பண்ண முடியும். பாய் காய்ஸ். இஸ் கியூ ஆல்.